Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க கனடானாலே வந்து வெதர் ரொம்ப மோசமாக இருக்கும், அப்புறம் வந்து ஸ்னோஃபால்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டு. இது வந்து நான் வாயில் சொல்கிறத விட நீங்கள் நேராக பார்த்தா நல்லா இருக்குமே அப்படின்றது தான். ஸோ எதனால் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ நான் வீடியோ எடுக்கும்போது சண்டே January 16, நாளைக்கு January 17 மண்டே வந்து ஸ்னோஃபால், அதாவது ஸ்னோ ஸ்டார்ம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதோட அளவு பார்த்தீங்கன்னா 25லேருந்து 40 சென்டிமீட்டர் வரைக்கும் ஸ்னோஃபால் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த 40 சென்டிமீட்டர்ன்றது கொஞ்சம் அதிகமான ஸ்னோஃபால் தான். ஸோ அந்த டைமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரியலாகவே இங்கே வெதர் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு புரியும் அப்படின்றதுக்காக. இப்போ நான் வீடியோ எடுக்கும்போது நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு சன் இருக்கிற மாதிரி, வார்மாக இருக்கிற மாதிரி தெரியும். பட் அது கிடையாது ரியாலிட்டி. இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது டெம்பரேச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா -15 ஃபீல்ஸ் லைக் வந்து -25. ஸோ அந்த ஃபீல்ஸ் லைக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த -15ன்றது ஒரு ரியல் டெம்பரேச்சர், எந்த காற்றுமே இல்லை அப்படின்னா. ஸோ இந்த -25ன்றது ஃபீல்ஸ் லைக்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஹியூமன் வந்து வெளியே வராரு அப்படின்னா இந்த சுற்றி இருக்கிற காற்றடிக்கிறதுனால அவர் ஃபீல் பண்ண போகிறது வந்து -25. ஸோ நம்ம வந்து மெயினாக பார்க்க வேண்டியது வந்து ஃபீல்ஸ் லைக் எவ்வளோ இருக்குது அப்படின்னு தான். இப்போ இங்கே இருக்க வீடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த ரூஃபில் பெரிய அளவில் ஸ்னோ இல்லை. ஸோ இன்றைக்கி மட்டும்தான், இந்த சீசனில் இன்றைக்கி மட்டும்தான் இந்த மாதிரி பார்க்க முடியும். அதுக்கப்புறம் நான் 4 மாதம் கழித்து தான் இந்த வியூ பார்க்க முடியும். இப்போ நீங்கள் இந்த ரோட்டில் பார்த்தீங்கனாலுமே ரோட்டில் பெருசாக ரொம்ப அதிகமாகலாம் ஸ்னோ இல்லை, அப்பப்போ கொஞ்சம் பெஞ்சதுனால லைட்டாக ஸ்னோ இருக்குது. இதுவே இந்த நாளைக்கு நீங்கள் வரும்போது இதோட வித்தியாசம் ரொம்ப உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ அதிகமாக பெஞ்சிட்ருக்குன்னு பாருங்கள். இப்போது இது நைட்லேருந்து பெய்ய ஆரம்பிச்சிச்சு, அதனால் வந்து உங்களுக்கு ஏற்கனவே அக்யூமுலேட் ஆனதுனால உங்களுக்கு ஃபுல்லாக ஒயிட்டாக தெரியுது. ஸோ இப்போ பெஞ்சிட்டே தான் இருக்கும். நீங்கள் இப்போ கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் உங்களுக்கு வெள்ளையாக தான் தெரியும். ஸோ இதில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இப்போது இந்த மாதிரி பெஞ்சிட்டு இருக்கும்போது இன்னைக்கு இந்த ஸ்னோ பெஞ்ச அன்னைக்கு ஒருத்தர் வந்து மயங்கி விழுந்துட்டார் ஸ்னோ பெய்யும்போது. அவர் வந்து ஸ்னோ மூடிடுச்சு. ஸோ அந்த வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு பையன், அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற பையன் வந்து அதை பார்த்துட்டு 911 கால் பண்ணி அப்புறம் வந்து அவரை ரெக்கவர் பண்ணி கூப்பிட்டு போயிருக்காங்க. இன்கேஸ் அவன் பார்க்கல அப்படின்னா அவரை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ இந்த ஃப்ரெஷ்ஷாக பெஞ்ச ஸ்னோ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பவுடர் மாதிரி இருக்கும், பெருசாக ஒரு மண் துகள் மாதிரி தான் இருக்கும். இந்த வீட்டுக்காரங்க வந்து இப்போ ஸ்னோவை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி விட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் ரொம்ப அக்யூமுலேட் ஆகிடுச்சுன்னா ஸ்னோ க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ என்ன தான் அப்படி இருந்தாலும் இந்த பசங்க பார்த்திங்கன்னா இப்போ விளாண்டுட்ருக்காங்க வீட்டுக்கு வெளியே எவ்வளோ க்யூட்டாக. இது மாதிரி எல்லா தெருவுலையும் இருந்தால் விளாண்டுட்ருப்பாங்க. ஸோ அந்த சின்ன குட்டி பையன் பாருங்கள், அவன் ஸ்னோ வந்து சாப்பிட்டுட்ருக்கான். ஸோ பெருசாக இந்த ஸ்னோ சாப்பிட்றது வந்து கொஞ்சம் டேஞ்சர் தான். பட் இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால பெருசாக அது இன்ஃபெக்ஷன் எதுவும் இருக்காது. ஆனால் ஏற்கனவே உளுந்து ஸ்னோவை சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக அது டேஞ்சர் தான். ஸோ அந்த வின்டரையும் இங்கே என்ஜாய் தான் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ ஸ்னோ பெய்யுதே அப்படின்ட்டு வீட்டுக்குள்ளேயெல்லாம் இருக்க மாட்டாங்க. ஸோ இவ்வளோ ஸ்னோ இருக்கும்போது இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வண்டி வந்து மாட்டிக்கும் ஸ்னோவில். இது வந்து எப்படின்னா நம்ம ஆற்று மணலில் வண்டி ஓட்டுற மாதிரி தான். ஸோ இப்போ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிச்சு. இது வந்து ஃப்ரண்ட் வீல் ட்ரைவ்னால் அந்த முன்னாடி இருக்கிற 2 வீல் மட்டும்தான் ட்ரைவ் ஆகும். ஆனால் இங்கே இருக்க ஸ்னோ கண்டிஷனுக்கு இங்கே இருக்கிற வண்டி வந்து கொஞ்சம் லக்ஸரியான கார் இல்லை அப்கிரேடட் கார் வந்து 4 வீலுமே ட்ரைவ் ஆகும். ஸோ நீங்கள் ஆஸ்லேட் கொடுக்கும்போது 4 வீலுமே உங்களுக்கு சுற்றும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு பிக்கப் வந்து அதிகமாக கிடைக்கும். ஸோ இப்போ இது வந்து இப்போ நம்ம பேக்யார்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஸ்னோ பூல் மாதிரி மாறிடுச்சு. ஸோ இங்கே இருக்க ட்ரீ பார்த்தீங்கன்னா இது பைன் ட்ரீ வந்து வின்டரில் வந்து இலையை உதிர்க்காது. ஸோ இங்கே வந்து ஸ்னோ வந்து அந்த இலை மேலேயே இருக்கும். இது வந்து இப்போ நம்ம அந்த கை பிடிச்சி போகிற இடத்துல அந்த சின்ன இடத்துலையே பாருங்கள் எவ்வளோ ஸ்னோ அக்யூமுலேட் ஆகிருக்குன்ட்டு. ஸோ இது ஃபுல்லாகவே ரொம்ப அக்யூமுலேட் ஆகிட்டு இதுவே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கோபுரம் மாதிரி கட்டி பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக தான் இருக்குது. ஸோ இது வந்து ஆல்மோஸ்ட் ஸ்னோ முடிஞ்சிருச்சு, அந்த ஸ்டார்ம் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த காரு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ பெஞ்சிருக்கு அப்படின்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்ல. பட் இருந்தாலும் நம்ம மெஷர் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த டேப் பற்றி உங்களுக்கு தெரியும், இது வந்து தட்டிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வளைய ஆரம்பிச்சிடும் கீழே எண்ட் ஆகிடுச்சுன்னா. ஸோ அதுபடி இப்போ வளைஞ்சிருச்சு. இப்போ நம்ம மெஷர் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு இதில் வந்து 1 feet கிட்ட காமிக்கி. பட் நம்ம வெளியே எடுத்து பார்க்கலாம் எவ்வளோ அப்படின்ட்டு. ஸோ நேற்று வந்து நம்ம பார்க்கும்போது 25 to
22 30 40 சென்டிமீட்டர் போட்டிருந்தது. ஸோ எவ்வளோ பெஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம இப்போ பார்த்தோம் அப்படின்னா 30 சென்டிமீட்டர் கிட்ட, அதாவது 1 அடி கிட்ட பெஞ்சிருக்கு. ஸோ அடுத்து வந்து க்ளீனிங் ஆக்ஷன் தான். ஸோ க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி நம்மளே நம்ம ட்ரைவேயை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நானே பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு. ஸோ ஒன்று இந்த மாதிரி பண்ணலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மிஷின் வச்சு பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ஷவல்னால் நம்ம மண்பட்டி மாதிரி இருக்கும். ஸோ அதை வச்சு அள்ளி போடலாம். ஸோ சின்ன ஸ்னோக்கு அது பண்ணி போடலாம், இதுக்கு பண்ண முடியாது. ரெண்டாவது ஆப்ஷன் வந்து என்னால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னா, இந்த ஸ்னோ க்ளீன் பண்ணுறதுக்குன்னு சர்வீஸ் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நீங்கள் சர்வீஸ் விட்டுட்டீங்க அப்படின்னா ஸ்னோ பெய்யும் போதெல்லாம் அவங்களே வந்து க்ளீன் பண்ணிவிடுவாங்க. ஸோ அந்த எல்லோ கலரில் அந்த கேபிட்டல்னு ஒரு போல் மாதிரி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்க வந்து ஒரு மார்க்குக்காக நம்ம வீட்டில் வந்து வச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ ஸ்னோ வந்ததுக்கப்புறம் எந்தெந்த வீட்டிலாம் அது இருக்கோ அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிடுவாங்க. ஸோ இது வந்து ஈஸியான ஆப்ஷன் தான். ஆனால் இது ட்ரைவே, அதாவது நம்ம கார் நிப்பாட்டுற இடம் மட்டும்தான் க்ளீன் பண்ணுவாங்க, மற்ற இடத்த க்ளீன் பண்ண மாட்டாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ஸ்னோ ஸ்டாம்க்கு அடுத்த நாள். ஸோ இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணி இந்த மாதிரி கிடக்கு. இது எப்படி க்ளீன் பண்ணியிருப்பாங்கன்னா, இப்போது மெயின் ரோடு இருக்குல்ல, நம்ம ஹைவே அந்த மாதிரிலாம், ஸோ அதெல்லாம் இந்த மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக இந்த ஸ்னோ ப்ளோயர் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணுவாங்க. இதில் வந்து 3 வண்டி வரும் அடுத்தடுத்து. ஸோ இவங்க வந்து இந்த சைடு தள்ளிவிட்டு போவாங்க, 2வது வர்ற வண்டி அதை வந்து இன்னும் கொஞ்சம் தூரமாக தள்ளும், 3வது வர்ற வண்டி அதுக்கு அடுத்து இன்னும் கொஞ்சம் தூரமாக தள்ளும். ஸோ இந்த மாதிரி ரோட்டுக்கு ஓரமாக தள்ளி விட்டுருவாங்க. ஸோ ரோட்டுக்கு ஓரமாக அது மலை மாதிரி குமிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஸ்னோவை இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கள, இந்த மாதிரி தான் ஒரு வண்டி வச்சு ஒரு லாரியில் அள்ளி போட்டு அந்த லாரியை வந்து டிஸ்போஸ் பண்ணுவாங்க, அந்த ஸ்னோவை, ரோட்டில் இருக்க ஸ்னோவை. ஏன்னா இந்த 4 மாதத்தில் இது அக்யூமுலேட் ஆகி பெரிய மலை மாதிரி ஆகிடும். ஸோ அப்போ வந்து ரோடு வந்து குறுகல் ஆகிடும். ஸோ அப்புறம் சைட் வாக்கை வந்து இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணுவாங்க. ஒரு குட்டி வந்து சைட் வாக்குனால் வந்து அந்த ரோடு தவிர்த்து இந்த மக்கள் நடக்கிறதுக்காக இருக்கிற பாதையை வந்து இந்த சின்ன வண்டி வந்து இது வந்து முனிசிபாலிட்டியிலேருந்தே எல்லாருமே பண்ணிவிடுவாங்க. ஸோ இது தாங்க வந்து இப்போது ஸ்னோ டேயில் இவங்க பண்ணுற வேலை. உங்களுக்கு வந்து இப்போ ஸ்னோ டேயில் ஒரு ஸ்னோ ஸ்டாமோ இல்லை ஸ்னோ வரும்போது வின்டர் டைமில் கனடாவில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்றது வந்து இப்போ வர்றதும் உங்களுக்கு வந்து ஒரு புரிஞ்சிருக்கும். இது தெரிஞ்சு நாங்கள் என்னடா பண்ண போகிறோம் அப்படின்ட்டு சில பேர் கேட்பீங்க. பட் இங்கே வரணுன்ட்டு ட்ரை பண்ணுறவங்க இல்லை வர்ற ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த தெரிஞ்சுக்கலாமே அப்படின்றதுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இது. ஸோ அடுத்து ஒரு வீடியோவில் நம்ம கண்டிப்பாக நல்ல இன்ஃபர்மேஷனோட மீட் பண்ணுவோம். தேங்க்ஸ், பாய்.